Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல இந்த மழை காலத்துல ரொம்ப ஈஸியாவே சளி, இருமல், தொண்டை கரகரப்பெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வராம இருக்கிறதுக்காகவும் அப்படியே வந்தா கூட தொண்டைக்கு நல்ல இதம் கொடுக்கக்கூடிய ஒரு டீ ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த டீ செய்யறதுக்கு ஒரு கல் உரல்ல 1/2 டீஸ்பூன் அளவு வரமல்லி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு சொல்லியிருக்கிற அளவு 1 டம்ளர் டீக்குரியது. உங்களுக்கு எத்தனை டம்ளர் டீ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அளவை அதிகப்படுத்திக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 10 மிளகு, 1 ஏலக்காய், 4-5 துளசி இலை சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா இடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இடிச்சதுக்கு அப்புறமா இதை தனியா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல 2 டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கிறேன். பால்ல தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்ல திக்கான பாலாவே காய்ச்சி எடுத்துக்கோங்க. பால் இப்போ பொங்கி வந்துருச்சு. இதை தனியா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல 3/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சூடாகணும். தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல 1 டம்ளர் டீக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு டீ தூள் சேர்த்துக்கோங்க. நீங்க எந்த பிராண்ட் டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம இடிச்சு வச்சிருந்த அந்த வரமல்லி, இஞ்சி அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இது பாதி அளவாக வர வரைக்கும் சுண்டை காய்ச்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்க. இப்படி சுண்டி வரும்போது தான் டிகாஷன் எல்லாமே நல்லா இறங்கும். இந்த டைமில் நம்ம 1 டம்ளர் அளவு காய்ச்சி வச்சுருந்த பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் பனங்கல்கண்டு கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா 2 கொதி அளவு வந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த மழை நேரத்துக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்